ஹாய் கைஸ், முருகா மேக்ஸ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, +2 பயிற்சி 1.1 கணக்கு 13 பார்க்க போகிறோம். ஏ ஈக்குவல் டு இப்படிங்கிற அணி கொடுத்துருக்குறான், பி அணி கொடுத்துருக்கான், சி அணி கொடுத்துருக்குறாங்க. மற்றும் ஏஎக்ஸ்பி ஈக்குவல் டு சி எனில் எக்ஸ் என்ற அணியை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. இதுலேயும் மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டு ஃபைண்ட் ஏ மேட்ரிக்ஸ் எக்ஸ் சச் தட் இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸை கேட்டுட்டு இது மாதிரி நம்மளுக்கு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்துட்டு சொல்யூஷன், அந்த கண்டிஷனில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க பார்த்தோன்னா, ஏஎக்ஸ்பி ஈக்குவல் டு சி. ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸ் மட்டும்தான் தேவை. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு சி டிவைடட் பை ஏ இன்டு பி. ஓகேங்களா. இப்போ மேலே போணுச்சுன்னா என்ன வரும், இன்வர்ஸ் இல்லை மாறும். பவரில் ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிற அர்த்தம். மேலே போணுச்சு அப்படின்னா தொகுதிக்கு போணுச்சு அப்படின்னா என்னவாகும், பவரில் உள்ளது மைனஸில் மாறும். அப்போது ஏ இன்வர்ஸ் சி பி இன்வர்ஸ். ஓகேங்களா, எழுதியாச்சு. இது ஈக்குவேஷன் நம்பர் 1ன்னு வச்சுருங்க. இப்போ ஏ இன்வர்ஸ்க்குரிய ஃபார்முலா என்ன, ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 டிவைடட் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ அட் ஜிஏ. ஃபஸ்ட்டு ஏக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏன்னா 1 -1 2 0. ஓகேங்களா. இதுக்கு டிட்டர்மெண்ட் எடுத்தோம்னா இதோட வேல்யூ என்ன வரும், ஈக்குவல் டு ஒரு 0 0, இங்கே மைனஸ் இருக்குது, நம்ம ஒரு மைனஸ் +2. அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏயோட வேல்யூ என்ன இருக்குது, டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு 2ங்கிறது நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும், அட்ஜ் ஆஃப் ஏ ஈக்குவல் டு, அட்ஜ் ஆஃப் ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த ஏயில் வந்துட்டு இந்த மூலைவிட்டத்தை மாற்றி எழுதணும்னா 1 இருக்கிற இடத்துல 0 0 இருக்கிற இடத்துல 1. அடுத்து இந்த மூலைவிட்டத்தில் குறிய மாற்றி எழுதணும். அப்போ -1னா +1 +2னா -2 எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், அப்போ ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஏ இன்வர்ஸ் என்ன இருக்குது, 1 டிவைடட் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏயோட வேல்யூ 2, அட்ஜியோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம், 0 1 -2 1 கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன எழுத போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட் பி இன்வர்ஸ் தெரியணும். அப்போ பி இன்வர்ஸ்க்கு ஃபார்முலா பி இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 டிவைடட் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் பி அட்ஜ் ஆஃப் பி. ஓகேங்களா. அப்போ டிட்டர்மெண்ட் ஆஃப் பி ஈக்குவல் டு பிக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க, 3 -2 1 1. இப்போ கண்டுபிடிச்சோம்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் 3 இதுலேருந்து மூலம் பண்ணுச்சுன்னா இங்கே ஒரு மைனஸ், நம்ம ஒரு மைனஸ்னால் இப்போ +2. அப்போ ஈக்குவல் டு 5. நெக்ஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அட்ஜ் ஆஃப் பி ஈக்குவல் டு, அட்ஜ் ஆஃப் பின்னா இந்த மூலைவிட்டத்தை உறுப்புகளை இடம் மாற்றணும். அப்போ 3 இருக்கிற இடத்துல 1 1 இருக்கிற இடத்துல 3, இந்த மூலைவிட்டத்தில் குறிய சேஞ்ச் பண்ணணும். இப்போ மைனஸ் இருக்கிற இடத்துல +2 +1 இருக்கிற இடத்துல -1 எழுதியாச்சு. அப்போ என்ன பண்ண போகிறோம், பி இன்வர்ஸ் ஈக்குவல் டு 1 டிவைடட் பை டிட்டர்மெண்ட் ஆஃப் பியோட வேல்யூ 5, அட்ஜ் ஆஃப் பியோட வேல்யூ 1 2 -1 3. ஓகேங்களா. இப்போ எல்லாத்தையும் ஈக்குவேஷன் 1ல் பிரதியிட போகிறோம். அப்போ ஈக்குவேஷன் 1 நம்மளுக்கு என்ன இருக்குது, ஈக்குவேஷன் 1 விச் இம்ப்ளைஸ் தட் ஈக்குவேஷன் 1 என்ன இருக்குது, ஏ இன்வர்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கணும் அப்படின்னா 1 டிவைடட் பை 2 என்ன இருக்குது, 0 1 -2 1. நெக்ஸ்ட் என்ன இருக்குது, சியோட வேல்யூ என்ன இருக்குது, 1 1 2 2. ஓகேங்களா, எழுதியாச்சு. அடுத்து என்ன இருக்குது, பி இன்வர்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம், பி இன்வர்ஸ் 1 டிவைடட் பை 5 1 2 -1 3. ஓகேங்களா. அப்போ இதுதான் வந்துட்டு என்ன, எக்ஸ் ஈக்குவல் டு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இதை பெருக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்பரையும் இந்த நம்பர் பெருக்கணும்னா 1 டிவைடட் பை 10. ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த 2 மேட்ரிக்ஸையும் பெருக்கும். இந்த ரோ எடுத்து இந்த காலத்தோட பெருக்கணும்னா என்ன வரும், 0 +2, நெக்ஸ்ட்டு -2 +2, நெக்ஸ்ட்டு 0 +2, நெக்ஸ்ட்டு -2 +2. அடுத்தது இந்த நம்பர் பெருக்கியாச்சு. அடுத்த மேட்ரிக்ஸ் 1 2 -1 3. ஓகேங்களா. இப்போ 1 டிவைடட் பை 10. இப்போது இதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ணால் 2, இந்த இடம் 0, இந்த இடம் 2, இந்த இடம் 0. நெக்ஸ்ட்டு மேட்ரிக்ஸ் என்ன இருக்குது, அடுத்து 1 2 -1 3. ஓகேங்களா. அப்போ ஈக்குவல் டு 1 டிவைடட் பை 10. இந்த ரோ எடுத்து இந்த காலத்தோட பெருக்கணும்னா 2 -2. அடுத்தது இதை எடுத்து இங்கே பெருக்கணும்னா 0 + 0 தான், 0 0. அடுத்து இதை எடுத்து இதோட பெருக்கணும்னா 2 2 4 + 2 6. அடுத்து இங்கே பெருக்கணும்னா 0 + 0. ஓகேங்களா. அப்போ ஈக்குவல் டு 1 டிவைடட் பை 10 என்ன இருக்குது, 0 0 10 0. இப்போ இந்த 1 டிவைடட் பை 10 கொண்டுட்டு போனோம் அப்படின்னா இந்த இடம் 0, இந்த இடம் 1, இந்த இடம் 0, இந்த இடம் 0. இதுதான் வந்துட்டு எக்ஸுங்கிற மேட்ரிக்ஸு. அவ்வளோதான் கைஸ், கணக்கு முடிஞ்சது. தேங்க்யூ.